தும்மலின் போது ஓத வேண்டிய துஆக்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுங்கள். இதன் பொருள், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இதை கேட்கும் உங்கள் சகோதரர் அல்லது நண்பர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று கூறட்டும். இதன் பொருள், அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக. அவர் உங்களுக்காக யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால், நீங்கள் அவருக்காக யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் என்று கூறுங்கள். இதன் பொருள், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, உங்கள் காரியத்தை சீராக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் நாமும் தும்மலின் போது இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.